ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதர் போர்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் லோடு வந்து இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 70-80 மதர் போர்டு கிட்ட வந்து இறங்கியிருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஜிகாபைட் எக்ஸ்க்ளூசிவ் நிறையா நம்ம ஜிகாபைட் ஆசஸ் தான் அதிகமாக பண்ணுவோம். ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மதர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகாபைட் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வேல்யூ ஃபார் மணி அண்ட் ஃபியூச்சர்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐடிஎக்ஸ் பிசி பில்ட், அதாவது மினி பிசி பில்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மதர் போர்டு. இதெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட் செல்லிங் மாடல். ஸோ இந்த மதர் போர்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா 5700Gக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ 5700G யூஸ் பண்ணி சின்ன கேபினெட்டாக போட்டு ஹை பவர் உள்ள ஒரு பிசியை ரெடி பண்ணி கொடுப்போம். 16GB ரேமில் 2 RAM போடுவோம். இன்பில்டாகவே வைஃபை ப்ளூடூத்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி மதர் போர்டு. ஸோ இந்த B550 கேமிங் எக்ஸ் V2, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கேமிங் மதர் போர்டு. இதெல்லாம் வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட். ஸோ பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான பிசி பில்ட்லாம் பண்ணலாம். சேம் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் வந்து 5700X 5800Xலாம் இந்த மதர் போர்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுவுமே வேல்யூ ஃபார் மணி தான். ப்ரைசிங் வைஸாக கம்மியாக தான் இருக்கும். ஆனால் மதர் போர்டோட ஃபீச்சர்ஸ் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ROS எலைட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட். ஸோ இது நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. இப்போ 5600G ஆஃபரில் இந்த மதர் போர்டு தான் வேற லெவலில் செலோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி மதர் போர்டு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக நம்மள்ட்ட இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு கரெக்டான பிசி பில்டை வேல்யூ ஃபார் மணியில் குவாலிட்டியான ப்ராடக்டை லோ ப்ரைஸில் வித் ஸ்பீட் டெலிவரியில் நீங்கள் ரிசீவ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா NR Info கான்டாக்ட் பண்ணி உங்களோட பிசிக்கான கொட்டேஷனை ரிசீவ் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.